எப்படியாவது பணம் சம்பாதிக்கலாம்னு பார்த்தா இவங்க நம்மளை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க. என்னத்த கையில இருக்க காசெல்லாம் பறி கொடுத்துட்டு வெறும் 200 ரூபாயோட படுத்து கிடக்குறேன். இது சரிப்பட்டு வராது. சிங்கப்பூர்ல இருந்து பேசுறேன். இந்த மாதிரி எத்தனை பேர் சிங்கப்பூர் வரணும் இல்லை வர ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லை வந்திருப்பீங்க, வந்து நல்ல வேலை அமைஞ்சு நல்லா படித்த சம்மந்தமாக வேலை அமைஞ்சு வேறு லெவலில் இருந்தால் ஓகே. மற்றபடி வந்து அங்கே ஒரு வேலை சொல்லி இங்கே வந்து மாட்டிக்கிட்டு எத்தனை பேர் இருப்போம். நான் இப்போ அந்த நிலைமையில தான் இருக்கேன். ஆமாம், என்ன சொல்கிறது, நிறையா பாலிட்டிக்ஸ் நிறையா இருக்குது, ஏஜென்ட்ஸு. இதை பற்றி பேசலாம். இதை பற்றி வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். சொல்கிறேன், ஏகப்பட்டது இருக்குது. வந்து எனக்கு சொன்னது ஒரு வேலை, இங்கே நடந்தது, நான் டெஸ்ட் அடித்தது, கடன் எல்லாம் ஒரே டிப்ரெஷனாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்டார்டிங் மீத கதையெல்லாம் அடுத்தடுத்து நான் வரிசையாக சொல்கிறேன் டைம் இருக்கும்போது. ஓகே, வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், மீத கதையை சொல்கிறேன். ஓகே.